Hi friends, YouTubeல நீங்க முகத்தை காட்டாம வீடியோஸ் போடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கிறது தான். சோ உங்க வீடியோஸ்க்கு தேவையான ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிருப்பீங்க. இந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் உங்களால சரியா வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாது. இதுக்கு நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா கூகுள்ல போய்ட்டு சர்ச் பண்ணுவீங்க டெக்ஸ்ட் டு ஸ்பீச் னு சொல்லிட்டு நிறைய வெப்சைட் வந்திருக்கும். இதுல எதனா ஒரு வெப்சைட்டை யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய ஸ்கிரிப்ட் நீங்க வாய்ஸா சேஞ்ச் பண்ணிருப்பீங்க. இந்த வாய்ஸை உங்க எடிட்டிங் சாஃப்ட்வேர்ல வச்சு நீங்க எடிட் பண்ணிட்டு அதை கொண்டு போய் நீங்க YouTubeல அப்லோட் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி செகண்ட் வீடியோ தேர்ட் வீடியோன்னு சொல்லிட்டு கண்டினியூஸா நீங்க அப்லோட் பண்ணினே வருவீங்க. அடுத்து 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் அவர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்க மானிடைசேஷன் அப்ளை பண்ணுவீங்க. அப்படி அப்ளை பண்ணும்போது தான் உங்களுக்கு ரீயூசர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ நீங்க இவ்வளவு வீடியோஸ் நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்கி நீங்க போட்டிருப்பீங்க, கடைசியா பார்த்தா நம்மளுக்கு ரீயூசர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்துடும். இது ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா நீங்க கொடுத்த அந்த வாய்ஸால தான் வரும். ஸோ இதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. அது எப்படி நம்ம பயன்படுத்தலாம்ன்றத நம்ம ப்ராப்பரா இந்த வீடியோஸ்ல பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிகினரா யூடியூப்ல வந்திருக்கிறவங்க இந்த விஷயத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கங்க. ஏன் ரீயூசர் பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க கொடுத்த அந்த வாய்ஸ் ஓவர் பார்த்தோம்னா நிறைய பேரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஆன்லைன்ல இருக்கிற ஃப்ரீ டூலை யூஸ் பண்ணி பண்ணது, அதனால உங்களுக்கு ரீயூசர் பிரச்சனை கொடுத்துட்டாங்க. இதுவே நீங்க கொஞ்சம் யூனிக்கா இருக்கிற ஒரு வாய்ஸை நீங்க கொடுக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கான ப்ராப்ளமே வராது. அது இல்லாம ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த ஃப்ரீ டூல பார்த்தோம்னா ரோபோட்டிக் பேசுற மாதிரி தான் இருக்கும், அந்த ஹியூமன் பேசுற மாதிரி இருக்காது. பட் நீங்க பிரீமியம் வாய்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு ரியல் ஹியூமனே பேசுற மாதிரி தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று ஷோ பண்ணி காட்டுறேன். அந்த ஊரில் ஒரு வீடு இருந்தது. மிகவும் பழைய வீடு. அந்த வீட்டில் யாரும் குடியிருப்பதில்லை. ஏனென்றால் அந்த வீட்டில் பேய் இருப்பதாக சொல்வார்கள். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு புதிய குடும்பம் வந்தது. அவர்களுக்கு அந்த ஊரில் வீடு கிடைக்கவில்லை. இறுதியாக அந்த பழைய வீட்டிற்கு சென்று குடியேறினர். அந்த ஊரில் ஒரு வீடு இருந்தது. ரொம்ப பழைய வீடு. அந்த வீட்ல யாரும் குடியிருப்பதில்லை. ஏண்டாலே அந்த வீட்ல பேய் இருக்கிறதாக சொல்வார்கள். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு புதிய குடும்பம் வந்தது. அவர்களுக்கு அந்த ஊரில் வீடு கிடைக்கவில்லை. இறுதியாக அந்த பழைய வீட்டிற்கு சென்று குடியேறினர். இப்போ இந்த வாய்ஸ் நீங்க கேட்டிருப்பீங்க, ரியலா ஒரு ஹியூமன் பேசுற மாதிரி தான் இருந்திருக்கும், ஒரு ரோபோ பேசுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி இந்த ஹியூமன் பேசுறதுல நம்ம கொஞ்சம் டிஃபர் பண்ணி பண்ணும்போது நம்மளுக்கான யூனிக் வாய்ஸஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏஐ வாய்ஸ் ஜெனரேட்டர்லேயே நிறைய பிரீமியம் வெப்சைட்லாம் இருக்கு. பட் இதுல நம்மளுக்கு எது தேவைப்படும்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ் எதுல சப்போர்ட் ஆகுதோ அதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ஒரு வெப்சைட்டை நம்ம பார்க்க போறோம். இதை வந்து நீங்க உங்களுக்கு வாய்ஸ் ஜெனரேஷன் பண்ணுறதுக்கு நீங்க ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கூகுளில் போயிட்டு ElavanLabs சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. டைப் பண்ண உடனே கீழே பாருங்க ElavanLabs.ioன்ற வெப்சைட். இதிலே தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க, டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அண்ட் ஏஐ வாய்ஸ் ஜெனரேட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆகிற இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே வெப்சைட்டுக்குள்ள வந்துருங்க. இதில் என்னென்ன டீட்டெயிலாம் இருக்குன்றதை ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக கொடுத்துருக்க இந்த ப்ராடக்ட் டீட்டெயில் கிளிக் பண்ணுங்க. இதில் தான் பாருங்க ஸ்பீச் சிந்தசிஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா ஸ்பீச் டு ஸ்பீச்சை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன். ஓகே, இதெல்லாம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பாருங்க லாங்குவேஜஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் இங்கிலீஷ், சைனீஸ், ஸ்பானிஷ், ஹிந்தி ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்தும் ஒவ்வொரு லாங்குவேஜ் அவங்க கொடுத்துருக்காங்க. பட் இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா தமிழ்ன்ற ஒரு ஆப்ஷன் சேர்த்துருக்காங்க. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த வெப்சைட்டை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம ஈஸியாக நம்மளுடைய தமிழோட டெக்ஸ்ட் வார்த்தையில நம்ம வந்து ஸ்பீச்சை நம்ம கன்வெர்ட் பண்ணி அதுக்கு கீழே இங்கே பாருங்க டைப்பிங் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய தமிழ் வார்த்தைகளை நம்ம இந்த இடத்துல கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு கீழே உங்களுக்கு எந்த வாய்ஸில் வேணுன்றதை நீங்கள் ஒவ்வொரு வாய்ஸாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த வாய்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த வாய்ஸ் வச்சுட்டு இங்கே டவுன்லோட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. நீங்கள் கொடுத்த வார்த்தைகளே உங்களுக்கு ஸ்பீச்சாக கன்வெர்ட் ஆகிடும். அதை கொண்டு போய்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வெளியே பார்த்தோம்னா நம்ம லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணியும். நீங்கள் சைன் அப் பண்ணி உள்ள போனீங்கன்னா இன்னும் நீங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ மேலே இருக்கிற சைன் அப் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் எந்த மெயில் யூஸ் பண்ணீங்களோ அந்த மெயில் யூஸ் பண்ணி நீங்கள் சைன் அப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சைன் இன் பண்ணியாச்சு. சைன் இன் பண்ணோன்னே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க ஸ்பீச் டு சிந்தசிஸ்னு கொடுத்துருக்காங்க. இதில் டாஸ்க்ல பார்த்தோம்னா 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அல்லது ஸ்பீச் டு ஸ்பீச்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஆகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே செட்டிங்ஸ்ல பாருங்க நம்மளுக்கு எந்த வாய்ஸ் வேணுன்றதை நம்ம ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். இதில் இருக்கிற ஒவ்வொரு வாய்ஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த வாய்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த வாய்ஸை யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ வந்து எங்கே இருக்கிற வாய்ஸும் இருக்கும், ஓல்டாக இருக்கிற வாய்ஸாக இருக்கும். ஸோ லேடிஸ் வாய்ஸ், ஜென்ஸ் வாய்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறத யூஸ் பண்ணிக்கங்க. அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் இதில் பாருங்க உங்களுக்கு எந்த ஸ்லாங்கில் வேணுன்ற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம தமிழில் பண்ணும்போது இந்த அமெரிக்கன் ஸ்லாங்கே நம்மளுக்கு தமிழில் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அது எந்த ஒரு டிஃபரெண்ட் நம்மளுக்கு இருக்காது. ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தோன்னா நம்ம வாய்ஸோட மாடுலேஷன் தான். கொஞ்சம் டீப்பாக பேசுகிறதா பேசலாம், இல்லை கிறிஸ்பாக பேசுகிறதா பேசலாம், இல்லை நீங்கள் கேஷுவலாக பேசுகிற மாதிரி இருக்கும்னா கேஷுவலாக கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டிஃபர் பண்ணிக்கலாம். அடுத்துக்கிற ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா நீங்கள் நரேஷன் பண்ணுற மாதிரி வேணுமா, இல்லை டாக்குமெண்ட்ரி மாதிரி பேசணும். ஸோ இந்த மாதிரி எத்தனை ஃபில்டர்ஸை வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த வாய்ஸ் பார்த்தோம்னா யூனிக்காக தான் இருக்கும். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு கீழே பாருங்க வாய்ஸ் செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெபிலிட்டி, கிளாரிட்டி ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கூட நம்மளுக்கான வாய்ஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் யூனிக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஏஐ வாய்ஸ் ஜென்ரேட்டரில் இருக்காது. அது காமனாக எல்லாத்துக்கும் ஒரே வாய்ஸ் தான் கொடுக்கும். அதனால தான் உங்களுக்கு ரீயூசர் பிரச்சனை வருது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வாய்ஸ் செட்டிங்கில் கொஞ்சம் டிஃபர் பண்ணி உங்களுக்கு தேவையான யூனிக் வாய்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணும்போது உங்களுக்கான ப்ராப்ளம்ன்றது மோஸ்ட்லி வரவே வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாய்ஸ் செட்டிங்ஸை கொடுத்ததுக்கப்புறம் கீழே இருக்கிற இந்த ஆப்ஷன் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதில் பார்த்தோம்னா இந்த V2ன்ற இந்த வெர்ஷனில் மட்டும் தான் நம்மளுக்கு தமிழ் இருக்குது. அடுத்து இருக்கிற எந்த வெர்ஷன்லையுமே நம்மளுக்கு தமிழ் இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா ஏர்லி ஸ்டேஜில் வந்தது. இப்போ இது எல்லாமே அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ மேலே இருக்கிற இந்த V2 ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்கு தேவையான டெக்ஸ்ட்டை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட ஓன் ஸ்டோரி இருந்தாலும் அதை நீங்கள் டைப் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இல்லை ப்ரோ நான் சாட் ஜிபிடி கூகுள் பால்லேருந்து எடுத்து வந்து யூஸ் பண்ண போகிறேன்னா நீங்கள் சாட் ஜிபிடி இல்லை கூகுள் பால் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஸ்டோரி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஸ்கிரிப்டை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. கொண்டு வந்து இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஜென்ரேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய டெக்ஸ்ட் பார்த்தோம்னா வாய்ஸை ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ஜென்ரேட் ஆகிடுச்சு. இதோட வாய்ஸ் எப்படி இருக்குன்றத நம்ம ஷோ பண்ணுறோம் பாருங்கள். ஒரு சின்ன குட்டி குரங்கு இருந்தது, பேரு செல்லம். அது காட்டுக்குள்ளே எல்லா கிளையும் ஏறி எல்லா பழத்தையும் தின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் செல்லம் ரொம்ப பயந்தது, தண்ணீர். ஒரு சின்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பேசுகிற இந்த லேடிஸ் வாய்ஸ் பார்த்தோம்னா ரியலாக ஒரு ஹியூமன் பேசுகிற மாதிரி தான் இருந்துச்சு. இல்லை இந்த வாய்ஸில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் டிஃபர் பண்ணணும்னா மேலே இருக்கிற இந்த வாய்ஸ் செட்டிங்ஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டிஃபர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு யூனிக்கான ஒரு வாய்ஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் இதில் என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த ஆட் வாய்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஆட் ஜென்ரேட்டர் அண்ட் க்ளோன் ஒரு வாய்ஸ் 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதில் வாய்ஸ் டிசைனு, இன்ஸ்டன்ட் வாய்ஸ் க்ளோனிங்கு, ஸோ வாய்ஸ் லைப்ரரி, ப்ரொஃபஷனல் வாய்ஸ் க்ளோனிங்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டாக இருக்கிற ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அங்கே இருக்கிற அந்த வாய்ஸை விட நம்ம புதுசாக ஒரு வாய்ஸை நம்ம உருவாக்குற மாதிரி தான். ஸோ உங்களுக்கு எந்த ஜெண்டர் வேணுன்றதை நம்ம சூஸ் பண்ணிக்கணும், எந்த ஏஜில் உங்களுக்கு வேணும், ஸோ எங்கே வேணுமா, இல்லை மிடில் ஏஜில் வேணுமா, இல்லை ஓல்டாக வேணுமான்றதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஆக்ஷனில் பேசணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள் இந்தியன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்தியன்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ஆக்ஷனோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை நீங்கள் ஒவ்வொரு டைமும் வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை யூஸ் பண்ணிக்கங்க. இதுக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் நீங்கள் என்ன பேஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஜென்ரேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் இந்த வாய்ஸை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் இந்த யூஸ் வாய்ஸ்ன்ற இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் நியூவாக ஒரு வாய்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இதில் பாருங்கள் இன்ஸ்டன்ட் வாய்ஸ் க்ளோனிங் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வாய்ஸில் என்ன ஒரு வாய்ஸை நம்ம ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து இதில் இன்சர்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய வாய்ஸ் பார்த்தோன்னா க்ளோனிங்காக இதில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற டெக்ஸ்ட் எல்லாமே பார்த்தோன்னா நம்மளுடைய ஓன் வாய்ஸில் பேசுகிற மாதிரியே இருக்கும். இதுவும் ரொம்ப சூப்பரான ஆப்ஷன். பட் இது பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள் வாய்ஸ் லைப்ரரின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த லைப்ரரியில் நிறைய வாய்ஸஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருந்தால் இந்த கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு கூட ஸோ அந்த வாய்ஸை நீங்கள் கன்சிஸ்டண்டாக உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஹிஸ்ட்ரி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ப்ராஜெக்ட் வேணுமோ அந்த ப்ராஜெக்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண ஏஐயில் இது வந்து எனக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது. இது வந்து நான் பார்த்ததிலே எனக்கு பிடிச்சிருக்கதா இதில் வந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அது இல்லாமல் தமிழ் ஆப்ஷன்ஸ் நல்ல உச்சரிப்புலாம் பார்த்தோம்னா நல்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது ஃப்ரீ வெர்ஷன் தான். இதுக்கப்புறம் ஸ்டார்டர் பிளான் இருக்குது, கிரியேட்டர் பிளான் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தோன்னா இன்னும் ஒரு 3 பிளான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இதில் பார்த்தோன்னா ஃப்ரீ பிளானில் பார்த்தோம்னா 10,000 கேரக்டர் வரைக்கும் தான் நீங்கள் ஒரு மாதத்தை யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறோம்லாம் இருந்தீங்கன்னா இந்த ஸ்டார்டர் பிளானை யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ ஒரு மந்த்துக்கு $1 தான் யூஸ் பண்ண போகிறீங்க. கிட்டத்தட்ட $80 தான் வரும். ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனலாக பண்ண போகிறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் $80 செலவு பண்ணுறது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லை ப்ரோ இதில் வந்து பார்த்தோன்னா 30,000 கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க, நான் இதை தாண்டி நான் யூஸ் பண்ணுவேன். இங்கே பாருங்கள் 1,00,000 கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் ஒரு மாதத்துக்கு பார்த்தோன்னா ஒரு $800 $900 கிட்ட நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிகினிங் ஸ்டேஜில் உங்களால் $80 கூட செலவு பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த ஃப்ரீ ஆப்ஷன்லேயே 10,000 கேரக்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு மெலடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எத்தனை மெலடி வச்சிருக்கீங்களோ ஒவ்வொரு மெலடி நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் இந்த 10,000 கேரக்டரை ஒரு மாதத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது திருப்பி உங்களுக்கு ஒவ்வொரு மெலடிக்கும் 10,000 கொடுப்பாங்க. ஸோ அந்த 10,000 நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இல்லை ப்ரோ நான் வந்து பே பண்ணிக்கிறேன்னா நீங்கள் பே பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் எப்படி நம்ம யூடியூப்ல வந்து முகத்தை காட்டாமல் வீடியோஸ் போடும்போது ஒரு பெஸ்ட்டான ஏஐ வாய்ஸ் ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. இந்த ஏஐ வாய்ஸ் ஜென்ரேட்டர் தவிர வேற எதனா இருக்கான்னு கேட்டால் இருக்கு. பட் அதில் தமிழ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆகுதான்றதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஏஐ வீடியோஸ் எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்க வீடியோஸ் உங்களுக்கு தேவைன்னா நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நான் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.